புடிச்ச ஒரு மேட்டர்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற வேர்டு cooked. COOKED. சோ cooked அப்படின்றதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஃபர்ஸ்ட் அர்த்தம் என்னன்னா ஃபீலிங் எக்ஸாஸ்டட், ஐ அம் டன், எப்பா போதும் என்னால இதுக்கு மேல முடியல அப்படின்றதுதான் இந்த cooked. இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா he was defeated, ரொம்ப எம்பாரசிங்கான ஒரு வேலை தோத்து போயிட்டாங்க அப்படின்னும் போதுதான் they got cooked அப்படின்னு சொல்லலாம். ஒரு கம்பேக்கே கொடுக்க முடியாது, சான்ஸே இல்ல, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, பினிஷ், இதுக்கு மேல பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல அப்படின்னும் போதுதான் இந்த cooked யூஸ் பண்ணோம். ஃபார் எக்ஸாம்பிள், சிம்ம ராசி படத்துல ஆனந்த் ராஜ் கண்ணாடிய பார்த்து பாக்குற துப்புறானேனா உன் மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன், தோத்துக்கிட்டே இருக்கீடா. அப்போ மட்டும் ஆனந்த் ராஜுக்கு குக்டுன்னு தெரிஞ்சதுன்னா திரும்ப திரும்ப யூ ஆர் கெட்டிங் குக்ட் அடேன்னு சொல்லிருப்பாரு. இன்னைக்கு புடிச்ச ஒரு மேட்டர்ல நம்ம கத்துக்கிட்ட வேர்டு குக்டு.